ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம MP3 கட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ அதை யூஸ் பண்ணி என்னென்ன நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், ரிங்டோன்லாம் எப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம் நமக்கு பிடிச்ச மாதிரி, அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணலாம் MP3 கட்டரை. ஓகே, ஸோ இங்கே டாப்பில் MP3 கட்டர்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, MP3 கட்டர் இங்கே இருக்குது. ஓகே, அதை கிளிக் பண்ணிக்கிட்டேன். இதில் நிறையா இருக்குது. ஓகே, ஸோ அதில் நீங்கள் எதை கட் பண்ணுறீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா MP3 கட்டர் அண்ட் ரிங்டோன் செகண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இமேஜஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், செலக்ட் பண்ணணும், சம்திங் இந்த மாதிரி பண்ணணும் இல்லையா. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, ஸோ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு டவுன்லோட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஓப்பன் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்ட பின்னாடி எனக்கு நம்மளோட ரிங்டோனை வந்து டவுன்லோட் பண்ணணும் இல்லையா. ஸோ அதனால் இல்லைனா நீங்கள் ரிங்டோன் கூட மேக் பண்ணிக்கலாம். ரெக்கார்ட் அண்ட் எடிட் இருக்கு இல்லையா, செகண்ட் அந்த ரெட் கலரு. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஏதாச்சும் நீங்கள் பேசுகிறத கூட ரிங்டோனாக வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், இந்த கட் சாங் மியூசிக் இருக்கு இல்லையா. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, உள்ளே இருக்கிற ஒரு சாங்கை எடுத்து அதை எனக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், ரிங்டோன் வைக்க போகிறேன். ஓகே, ஸோ கட் ஏ சாங்னு கிளிக் பண்ணுறேன். ஸோ அலோவ் பண்ண சொல்லுது. ஓகே, ஏன்னா நம்ம உள்ளே இருக்கிற டிவைஸ் உள்ளே இருக்கிற ஃபைலை நம்ம அலோவ் அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே அலோவ் கொடுக்கணும். அலோவ் கொடுத்தாச்சு. ஓகே, ஸோ இதை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய நம்ம என்னென்ன சாங்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் அதை லிஸ்டடாக இங்கே காட்டும். ஓகே, ஸோ அந்த சாங்கை நான் என்ன பண்ணுறேன், ஏதாச்சும் ஒரு சாங்கை கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ அதை நான் கிளிக் பண்ணிட்டேன். கண்டினியூ டு எடிட்னு கேட்குது. ஓகே, ஸோ கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், இந்த டச் அண்ட் ட்ராக் இந்த ரெண்டு இதுவுமே லெஃப்ட் ரைட்டு ரெண்டு இருக்கும். ஓகே, ஸோ அது ஓகே காட் இட் கொடுக்குறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சாங் இங்கே வந்துருச்சு. ஓகே, இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த டாப்பில் இருக்கிற அந்த ப்ளஸ் பட்டன் இருக்கு இல்லைங்களா, அந்த பைனாகுலர் மாதிரி இருக்குல்ல. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, மேக்னிஃபயர் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ளஸ் கிளிக் பண்ணிங்கன்னா ஜூம் ஆகும், மைனஸ் கிளிக் பண்ணிங்கன்னா சின்னதாகும். ஓகே, ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா ரொம்ப பெருசாகும். ஓகே, இப்போ பாருங்கள், எனக்கு வந்து எந்த இடத்துலேருந்து அந்த பிகினிங் ஸ்டார்ட் ஆகணும், அந்த சாங் அந்த ரிங்டோன் எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ அதை கொண்டு போய் இதை ஜஸ்ட் ட்ராக் பண்ணுங்கள். இதை லெஃப்ட் சைடில் இருக்கிறத ட்ராக் பண்ணி கொண்டு போய் அங்கே வச்சுக்கோங்க. ஸோ நான் இங்கேருந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ எண்டு வந்து எனக்கு இவ்வளோ தூரத்தில் முடிஞ்சால் போதும். ஓகே, ஸோ அதை நான் என்ன பண்ணுறேன், ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டேன். ஸோ என்னோடய ஸ்டார்டிங் பாயிண்ட்டு செலக்ட் பண்ணிட்டேன், எண்ட் பாயிண்ட்டும் செலக்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ உங்களோட அந்த ரிங்டோன் மேக்கர் இது கரெக்டாக வச்சுட்டீங்க. இந்த இது தான் வேணும், பர்டிகுலர் இந்த சாங் தான் வேணும் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்க. ஓகே, ஸோ அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கே போய்ட்டு நீங்கள் டாப்பில் அந்த சேவ் பட்டன் இருக்குது பாருங்கள், அந்த சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, சேவ் பண்ணுற மாதிரி ஃப்ளாப்பி டிஸ்க் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சேவ்னு கேட்கும். ஸோ இதோட ஃபைல் நேம் நீங்கள் வேணும்னா கூட மாற்றிக்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து சம்திங் நியூன்னு கொடுக்குறேன். ஓகே, ஸோ நியூன்னு கொடுத்துட்டு இங்கே வந்து ரிங்டோனுக்குள்ளார இருக்கணுமா எங்கே இருக்குன்னு சொல்லுது. ஓகே, ஸோ எல்லோரும் சிலர் வந்து இந்த இடத்துல ரிங்டோன்னு சேவ் பண்ணிட்டாங்க. இந்த 4 ஆப்ஷன் தான் வருது. ஓகே, ஸோ ஆனால் இது எப்படி போய் உள்ளார போய் எடுக்கிறது ஃபைல் மேனேஜரில் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரிங்டோனுக்குள்ளார சேவ் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ ரிங்டோனுக்குள்ளார சேவ் பண்ணோன்னே இங்கே நீங்கள் டேரெக்டாக ஷேர் ஃபைல் கொடுத்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பு அந்த மாதிரி கூட நீங்கள் இது பண்ணலாம். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஷேர் ஃபைல் கொடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்துருச்சு. ஓகே, ஸோ ஷேர் ஃபைல் கொடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்கள் ஃபோனில் ரிங்டோனை வைக்கிறதுக்கு உங்களுக்கு தேவை இல்லையா. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா க்ளோஸ் கொடுத்துக்கோங்க. க்ளோஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும், க்ளோஸ் ஆகிடும். ஓகே, ஸோ அந்த ஃபைல் அங்கே ஸ்டோர் ஆகிருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா உள்ளார போயிட்டு ஃபைல் மேனேஜருக்குள்ளே எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளார போயிட்டு பார்க்கலாம். ஓகே, ஃபைல் மேனேஜரில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த ஃபைல் மேனேஜரில் ஜஸ்ட் நான் உள்ளார போயிட்டு ரிங்டோன் அப்படிக்குள்ள அந்த ஃபோல்டருக்குள்ளே தான் சேவ் பண்ணேன். ஸோ இங்கே எனக்கு ரிங்டோன்ஸ் இருக்குது. கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு ப்ளே பண்ணோம் அப்படின்னா, ஸோ இதை நம்ம எதிர் பண்ணலாம் ஜஸ்ட் ஒன்ஸ். ஸோ நமக்கு தேவையான அளவுக்கு ரிங்டோன் நம்ம கட் பண்ணிட்டோம். இதை செலக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா ரிங்டோனை செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஸோ இது நீங்கள் ப்ளே பண்ணுற போது என்ன பண்ணலான்னா ரிங்டோனை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த MP3 கட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு தேவையான சாங்ஸை கட் பண்ணிவிட்டு ரிங்டோனாக மேக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட இல்லாமல் லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.